என் பேர் மகாலட்சுமி, சேர்மன், தமிழ்மண் அறக்கட்டளை. பசுமை புரட்சியை உருவாக்குவோம். தென்காசி மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து பள்ளிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ஒரு பள்ளியில் 50 மாணவர்களை தேர்வு செய்து 50 கன்றுகளை தினமும் வழங்கப் போகிறோம். கன்றுகள் அப்படின்னா எல்லாமே மரக்கன்று தான், எல்லாமே கொடுக்கலாமே அப்படின்னு. கனிகள் நிறைந்தது, உங்களுக்கு தேவையான கனிகள் இங்க பாருங்க. உங்களுக்கு தேவையான அழகான கொய்யா கன்று வழங்குறதுக்கு உள்ளோம். பட்டி தொட்டியில் இருக்கும் அனைத்து பள்ளிகளுக்கும் நான் போய் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா எந்தெந்த ஊரில் எந்தெந்த பள்ளிக்கூடம் இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து மாணவர்களும் மாணவிகளும் உங்களுடைய பள்ளியின் பெயர், ஊரின் பெயர் எனக்கு கமெண்ட் பண்ணவும். உங்களுடைய பள்ளிக்கு நான் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன்.